Hello everyone, நான் உங்க அகமது இர்ஃபான் physiotherapist. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் knee crepitus. knee crepitus அப்படின்னா முட்டி மடக்கி நீட்டும் போது ஒரு சவுண்ட் வரும், கடக் முடக்குன்னு சவுண்ட் வரும். அது மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் எல்லாருமே இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த knee crepitus அப்படின்னா என்ன, அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த சேனல் ஃபிசியோதெரப்பினா என்ன, ஃபிசியோதெரப்பியில் என்னென்ன இருக்குது, அதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன, எதுக்கெல்லாம் ஃபிசியோதெரப்பி பண்ணுவாங்க, உங்களுடைய பாடி நீங்கள் எப்படி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த சேனல் ஃபுல்லாமே நான் இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடக்கூடிய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். knee crepitus அப்படின்றது ஒரு மெடிக்கல் டேர்ம், ஓகேங்களா? மெடிக்கல் டேர்மில் knee crepitus அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி காமனாக சொல்லுவாங்க அப்படின்னா பாப்பிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா க்ரன்ச்சிங் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் முட்டி மடக்கி நீட்டும் போது எனக்கு கடக் கடக்குன்னு சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வருது உங்கள் முட்டியில் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் பேச போகிறேன். அது யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரும், எல்லா ஏஜ்லேயுமே இந்த ப்ராப்ளம் வரும். ஆனால் மோஸ்ட் காமனாக அபோவ் 40, அபோவ் 45, அபோவ் 35 இந்த ஏஜில் தான் ஜாஸ்தியாக வரும். அதுக்குன்னு பிலோ 30லலாம் வராதுன்னு சொல்லலை, எல்லா ஏஜ்லேயுமே காமனாக வரும். அதிகமாக வரக்கூடியது அபோவ் 35 தான் அதிகமாக வரும். இது ஏன் வருது அப்படின்னா அதுக்கு வெரைட்டி ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்குது, நிறைய ரீசன் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா முட்டியில் உள்ள எலும்பு தேய்மானம். அந்த எலும்பு தேய்மானம் அப்படின்றது ஒரு டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த knee crepitus, இந்த பாப்பிங் சவுண்ட் அப்படின்றது இந்த எலும்பு தேய்மானம் வந்துச்சு அப்படின்னா காமனாக எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முட்டியில் இருக்கிற கார்டிலேஜ்ன்றது கம்மியாகும் போது உங்களுக்கு எலும்பு தேய்மானம் ஸ்டார்ட் ஆகும். அப்படி எலும்பு தேய்மானம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதில் ஒரு சிம்டம்ஸ் தான் இந்த crepitus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாப்பிங் சவுண்டு. முட்டி மடக்கி நீட்டும் போது ஒரு கடக் மடக்குன்னு சவுண்ட் வரும். நெக்ஸ்ட் பெட்டலோஃபெமரல் பெயின் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டலோஃபெமரல் பெயின் சிண்ட்ரோம் அப்படின்றது ஒரு கண்டிஷன். இது என்ன பண்ணும் அப்படின்னா பெட்டலா அப்படின்றது உங்கள் முட்டிக்கு மேலே இருக்கிற ஒரு கேப் இருக்கு இல்லையா, அது பெட்டலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டலா அவங்க தொடையில் இருக்கிற போன் ஃபீமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபீமரோட எண்டில் உங்களுடைய பெட்டலா போயிட்டு ரப் பண்ணுது, தேயுது அப்படின்னா அது பெட்டலோஃபெமரல் பெயின் சிண்ட்ரோம். அதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பெயின் வரும் அண்ட் இன்ஃப்ளமேஷன் வரும். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு crepitusமே இதில் வரும், அந்த கடக் மடக்குன்னு சவுண்டுன்றது இதுலேயும் வரும். நெக்ஸ்ட் மெனிஸ்கஸ் டியர். மெனிஸ்கஸ் அப்படின்றது ஒரு பீஸ் ஆஃப் கார்டிலேஜ், ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான் மெனிஸ்கஸ். உங்கள் ரெண்டு போனுக்கும் இடையில ஒரு குஷன் மாதிரி இருக்கக்கூடியது தான் மெனிஸ்கஸ். அது என்ன வேலை பார்க்கும் அப்படின்னா உங்களுடைய தை போன், தொடையில் உள்ள போன் ஃபீமருக்கும் அதுக்கு கீழே உள்ள போன் ஷின் போன் அப்படின்னு சொல்லுவாங்க, டிபியா ஃபிபுலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போனுக்கும் அந்த நீ ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அந்த நீ ஜாயிண்டில் நடுவில் ஒரு குஷன் மாதிரி வேலை செய்கிறது தான் மெனிஸ்கஸ். அந்த மெனிஸ்கஸ் டியர் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு crepitus அப்படின்ற சவுண்டு வரும். முட்டி மடக்கி நீட்டும் போது ஒரு கடக் மடக்குன்ற சவுண்டு வரும். நெக்ஸ்ட் லிகமெண்ட் இன்ஜுரி. உங்கள் முட்டியில் இருக்கிற லிகமெண்ட்டு டேர் ஆகிடுச்சு இல்லை ஏதோ ஒரு இன்ஜுரி ஆகிடுச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு முட்டி மடக்கி நீட்டும் போது கடக் மடக்குன்னு சவுண்டு வரும். தட் இஸ் கால்ட் crepitus. நெக்ஸ்ட்டு ஓவர் யூஸ். உங்கள் முட்டியோட ஜாயிண்ட்டை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறத நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்க, அதிகமாக நடக்கிறீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஜாஸ்தியாக நடந்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரி உட்காந்து எந்திரிக்கிறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஜாஸ்தியாக நீங்கள் உட்காந்து எந்திரிக்கிறீங்க, இந்த மாதிரி முட்டிக்கு வேலை கொடுக்குற ஆக்டிவிட்டி நீங்கள் ஓவர் யூஸ் பண்ணுறீங்க, ஜாஸ்தியாக பண்ணுறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு crepitus வரக்கூடிய சான்சஸ் நிறையாவே இருக்குது. இப்போது எதெல்லாம் வந்தால் உங்களுக்கு crepitus வரும், எதுலலாம் உங்களுக்கு அந்த crepitus அப்படின்ற ஒரு கடக் மடக்குன்னு சவுண்ட் வரும்ன்றதை பார்த்துட்டோம். ஓகே, இப்போது அதுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது வாங்க பார்க்கலாம். ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கண்டிஷன் வரும் அப்படின்ட்டு, அந்த ஒரு கண்டிஷனை பொறுத்து, அந்த ஒரு கண்டிஷனில் உள்ள சிவியாரிட்டியை பொறுத்து தான் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வரும். சில crepitus சவுண்ட் நீங்கள் என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எப்படி பண்ணாலுமே அது அந்த அளவுக்கு ரிசல்ட் தராது. அதனால உங்களுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருது, ஒரு பெயின் வருது அப்படின்னா
இந்த இடத்துல உங்களுக்கு ஃபிசியோதெரப்பி நல்லாவே யூஸ் ஆகும். ஃபிசியோதெரப்பி பொறுத்த வரைக்கும் இந்த கிரெப்பிட்டஸ் சவுண்டுன்றதை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும். உங்கள் முட்டியில் சுற்றி இருக்கிற மசில்ஸை வந்து நீங்கள் ஸ்ட்ரென்தனிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் முட்டிக்கு வரக்கூடிய ப்ரெஷர் வந்து கம்மியாகும். அது மூலயமா உங்களுக்கு முட்டியில் வரக்கூடிய அந்த கிரெப்பிட்டஸ்ன்ற சவுண்டு கம்மியாகும். அடுத்தது ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ். ஸ்ட்ரெச்சிங் வந்து உங்களுடைய நீ ஜாயிண்ட் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஃப்ளெக்சிபிளாக இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுடைய கிரெப்பிட்டஸ்ன்ற சவுண்டை நல்லாவே கம்மி பண்ணும். முட்டி மடக்கி நீட்டும் போது ஒரு சவுண்ட் வருதுல்ல, அது நல்லாவே குறையும். நெக்ஸ்ட் ஐஸ் அண்ட் ஹீட் தெரப்பி. நீங்கள் ஐஸு அண்ட் ஹீட் தெரப்பியும் மாற்றி மாற்றி உங்களுடைய நீ ஜாயிண்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய இன்ஃப்ளமேஷன், உங்களுடைய பெயின் ரெண்டுத்தையுமே நல்லாவே கம்மி பண்ணும். அது மூலிமா கூட உங்களுக்கு அந்த கிரெப்பிட்டஸ்ன்ற சவுண்டு கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ரெஸ்ட். உங்களுடைய நீ ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அது மூலயமா உங்களுடைய நீ ஜாயிண்ட்டில் வரக்கூடிய ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அப்படி அந்த ப்ரெஷர் கம்மியாகும் போது உங்களுடைய நீ ஜாயிண்ட்டில் இருக்கிற பெயினும் கம்மியாகும். அது மூலயமா உங்களுடைய கிரெப்பிட்டஸ் அப்படின்ற சவுண்டுமே கம்மியாகும். சில சிவியர் கேசஸ்க்கு வந்து அந்த நீ கிரெப்பிட்டஸ்ன்ற சவுண்டு குறையல அப்படின்னா அதுக்கு சர்ஜரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது அதோடைய சிவியாரிட்டியை பொறுத்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் எடுத்துக்கோங்களேன். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸில் வந்து ரொம்ப சிவியர் ஆகிடுச்சு, எலும்புலாம் ரொம்ப தேஞ்சிருச்சு, நல்லாவே அந்த எலும்பே தெரியல, அந்த அளவுக்கு சிவியர் ஆகிடுச்சு அப்படின்னா அதனால உங்களோட நீ கிரெப்பிட்டஸ் வந்து கம்மியே ஆகாது. என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே அதுக்கு சர்ஜரி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சர்ஜரி போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த கண்டிஷனுக்கு உங்களுக்கு கிரெப்பிட்டஸ் சவுண்ட் வந்தாலுமே அந்த கண்டிஷன் சிவியர் ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா அப்போது உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுமே செட் ஆகாது, சர்ஜரி தான் ஒரு வழி. ஸோ அந்த சிவியர் ஸ்டேஜுன்றதை பொறுத்து அது இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் சர்ஜரின்னு நான் சொல்லலை, ஒரு கைண்ட் ஆஃப் சிவியர் ஸ்டேஜஸ்க்கு அது தேவைப்படும். மற்றபடி ஃபிசியோதெரப்பி உங்களுக்கு இந்த கிரெப்பிட்டஸ் அப்படின்ற சவுண்டை கம்மி பண்ணுறதுக்கு அது எதனால் வருது, எந்தெந்த கண்டிஷன்னால் வருது, அதனால் என்னென்ன பெயின் வருது, என்னென்ன இன்ஃப்ளமேஷன் வருது, இது எல்லாமே உங்களுக்கு கம்மி பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரப்பியில் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபிசியோதெரப்பி நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தரும். ஸோ இன்றைக்கி நம்ம கிரெப்பிட்டஸ் அப்படின்ற சவுண்ட் எதனால் வருது, என்னென்ன கண்டிஷன்லலாம் அந்த சவுண்ட் வரும், அந்த சவுண்ட் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், ஃபிசியோதெரப்பியில் அதுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபிசியோதெரப்பினா என்னன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தால் கூட இந்த வீடியோ நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஷேர் மை வீடியோஸ் டு யுவர் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்து இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சு நல்லாவே யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு என்னெல்லாம் காமனாக ப்ராப்ளம் வரும், அதுக்கெலாம் என்னெல்லாம் சொல்யூஷன், இதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.